ஸ்லாங்கூரில் வெள்ளம் ஏற்படும் பகுதிகளில் நீர் வெளியேற்றக்கூடிய 40 வாட்டர் இயந்திரங்களை ஸ்லாங்கூர் அரசாங்கம் நிறுத்தி வைக்கும். இப்போதைய பருவமழை காலத்தில் வெள்ள அபாயத்தை எதிர்நோக்குவதற்கு தயாராகுவதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்லாங்கூர் ஆட்சிக்குழு உறுப்பினர் ஈசா மாஷிம் தெரிவித்துள்ளார். வெள்ள நீரை வெளியேற்றும் வாட்டர் துரிதமாக செயல்படுவதற்கு தேவையான மின் வசதியை பெறுவதற்கு தென்னாகா நேஷனல் புர்ஹாட்டுடன் ஸ்லாங்கூர் அரசாங்கம் ஒத்துழைக்கும் என்றும் அவர் கூறினார். ஜிங்ஜிங், கற்றாழை, நோனி பழச்சாறு போன்ற மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட ரிவான் ஹேர் டை. ரிவான் ஹெர்பல் டை வழங்கும் தீபாவளி நல்வாழ்த்துகள். தீபாவளியை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்க.